वनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो विष्णुपदाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमति भक्तिवेदान्त स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी अश्चतादशतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्णा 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 हरे हरे राम हरे हरे हरे। Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, राम Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare. जय जय श्री चैतन्य जय नित्यानंदा। Jai Jai Sri Jai Chaitanya Jai Nityananda Chaitanya Jaya Nityananda. जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा। Jai Gaura Bhakta Jaya Vrinda Advaita Chandra Jaya Gaura Bhakta Vrinda. जय जय श्री चैतन्य जय नित्यानंदा। Jai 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 Sri Chaitanya Chaitanya Jai Jaya Nityananda Nityananda. जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा। Jai Jaya Advaita Chandra Jai Advaita Gaura Chandra Bhakta Jaya Vrinda Gaura Bhakta Vrinda. हरे कृष्णा। यस प्रभु। हरे कृष्ण महाराज। हरे कृष्णा। महातेजोमया दुने कमल नयना दुन्हारा भावेशे दुने चंद्र वदना। महातेजो माया देखे दुखे कमल नयना सुनारा बाबा धुने चंद्रवदना। Translation. Oh. The devotees saw the book. Both Lord Chaitanya Mahaprabhu and Gopala were brilliantly effulgent and had eyes like lotuses. They were both absorbed in ecstasy, and both their faces resembled full moons. Hare Krishna Mataji. ஹரே. சோ என்ன சொல்றாங்க அப்படின்னா யார் ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்காங்க? Sri Chaitanya Mahaprabhu Gopalaru வெரி நைஸ். ஸோ கோபாலனும் சைத்தன்ய மகாபிரபு ஒரே மாதிரி இருக்கிறது டிவோட்டிஸ் எல்லாருமே நோட்ஸ் ரைட். ரெண்டு பேருமே அதனால வந்து என்ன ஆகுதுன்னா அவ்வளோ அழகு அவ்வளோ கண்ணு எல்லாம் அப்படியே இருக்கு ரைட். அதனால வந்து ரெண்டுமே சந்தமாமா சந்திரன் மாதிரி தெரியுது, மூன் மாதிரி தெரியுது. ஹரே கிருஷ்ணா. दुने देखी नित्यानंदा प्रभु महारागिंगे तारा तारिये खरी हासे भक्त गण संगे. Gujarati Nityananda Prabhu Maharange Taradari Karisase Bhakta Gana Sange கோபாலரையும் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவையும் இவ்வாறு தரிசித்த நித்யானந்தர் ஹரே கிருஷ்ணா. சோ சைத்தன்யாவும் கோபாலரும் இப்படி பார்த்தவர், அதே மாதிரி பார்த்தவர் என்னன்னா அவர் வந்து கமெண்ட் அடிக்கிறாரு. அதை வந்து எல்லாரும் ஸ்மைல் பண்றாங்க. என்ன பேசுறாருன்னு பார்க்கலாம் இருக்காங்க. ஏய் மத மகாராகே சே ராத்திரி வஞ்சியா प्रभाते चा लीला मंगला आरती देखीना. हे मता महारंगा वंशया प्रभाते कैल मंगला आरती देखीना. Translation. Thus with great pleasure Lord Sri Chaitanya Mahaprabhu passed that night in the temple. After seeing the Mangalarati ceremony in the morning, he started on his journey. Hare Krishna Mataji.
ஹரே கிருஷ்ணா. அந்த மங்களார்த்தி பார்த்த உடனே அவர் கிளம்புறாரு. ஸோ நித்யானந்தா பிரபுக்கெல்லாம் ஒரே மாதிரி இருக்கிறது வந்து அவங்க எல்லாம் வந்து சந்தோஷப்படுறாங்க. அப்படியே கண்ணோட கண்ணு பார்த்துக்கிற மாதிரி அவங்க பார்க்கறாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, நித்யானந்தா பிரபு வந்து இந்த மாதிரி இதெல்லாம் முடிஞ்ச அப்புறம் அவர் வந்து ஒரு ஒரு டிஃப்ரெண்ட் ஃபீலிங், ரைட்? அதனால இவர் அங்கேயே தங்கி அவர் அடுத்த நாள் கிளம்பிடுறாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க மங்களார்த்தி பார்த்துட்டு. இதுல இருந்து நம்மளுக்கு என்ன சொல்ல வராங்கன்னா, நித்யானந்தா பிரபு, சைத்தன்யா பிரபு, நித்யானந்தா பிரபு எல்லாரும் கூட மங்களார்த்தி எல்லாம் ஃபாலோ பண்ணாங்க. ஈவன் தோ அவங்க பாவ பக்தி, கிருஷ்ணர் பிரேம பக்தி அந்த ஸ்டேஜ்ல எல்லாருமே இருந்தாலும், இன்ஃபேக்ட் பிரேம பக்தி அவங்க வந்து அந்த சாதனையே விடல. இது வந்து எத்யத் ஆச்சரதி சேஷ தத்த தேவே துணுஜுனா சயத் பிரமாணம் குறித்தே லோகஸ்தத் அனுவர்த்ததே. எப்படியெல்லாம் கிரேட் டிவோட்டிஸ் இருக்காங்களோ, ஃபாலோவர்ஸ் அந்த மாதிரி தான் இருப்பாங்கன்ற மாதிரி இவங்க வந்து ஒரு எடுத்துக்காட்டா இருக்காங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ಭುವನೇಶ್ವರ ಪತೆ ಚೇ ಕೈಲ ದರ್ಶನ ವಿಸ್ತಾರಿ ವರ್ಣಿಜ್ಯ ಚೇನ್ಯ ದಾಸ ವೃಂದಾವನ. ಭುವನೇಶ್ವರ ಪದೇ ಜೈಸೆ ಕೈಲ ದರ್ಶನ விஸ்தாரி வர்ணியாச்சே தாச விருந்தாவன. தமது நூலான சைத்தன்ய பாகவதத்தில் ஸ்ரீல பிருந்தாவன தாச தாக்கூர் புவனேஸ்வருக்கு செல்லும் வழியில் பகவான் தரிசித்த அனைத்து இடங்களையும் விரிவாக விளக்கியுள்ளார். பொருளுரை: ஸ்ரீல பிருந்தாவன தாச தாக்கூர் தமது நூலான சைத்தன்ய பாகவதத்தின் அந்திய காண்டத்தில் கட்டாக்கு உள்ளிட்ட பகவானின் பயணத்தினை வெகு சிறப்பாக விவரித்துள்ளார். அப்பயணத்தின் போது மகாபிரபு பாலிகஸ்தா அல்லது பாலகாடி சடி என்று அறியப்படும் இடத்திற்கு சென்றார். அதன் பின்னர் அவர் சிவபெருமானின் ஆலயம் அமைந்துள்ள புவனேஸ்வர் நகரத்திற்கு சென்றார். புவனேஸ்வர் கோயிலானது பாலகாடிசாடியிலிருந்து சுமார் 5 முதல் 6 மைல் தொலைவில் அமைந்துள்ளது. பகவானின் தோட்டத்தையும் ஒரு மாமரத்தையும் பற்றி ஸ்கந்த புராணத்தின் விளக்கத்தில் சிவபெருமானின் இந்த ஆலயத்தை பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளது. காசிராஜன் என்னும் பெயர் கொண்ட மன்னன் பகவான் கிருஷ்ணருடன் போரிட விரும்பினான். பகவானுடன் போரிடுவதற்கான சக்தியை பெறுவதற்காக அவன் சிவபெருமானிடம் தஞ்சமடைந்தான். அவனது வழிபாட்டினால் திருப்தி அடைந்த சிவபெருமான் கிருஷ்ணருடன் போரிடுவதற்கு அவனுக்கு உதவினார். சிவபெருமானின் ஒரு பெயர் ஆசுதோஷர், அதாவது அவர் மிக எளிதில் திருப்தி அடையக்கூடியவர். வழிபடுபவரின் நோக்கத்தை பொருட்படுத்தாமலேயே தமது பக்தனால் விரும்பப்படும் வரத்தினை அவர் வழங்குகிறார். எனவே மக்கள் பொதுவாக சிவபெருமானை வழிபடுவதில் அதிக ஆர்வம் கொண்டுள்ளனர். அதன்படி காசிராஜனுக்கு சிவபெருமான் உதவினார். ஆயினும் பகவான் கிருஷ்ணருடனான போரில் அந்த மன்னன் தோற்கடிக்கப்பட்டு கொல்லப்பட்டான். இவ்விதமாக பாசுபத அஸ்திரம் எனப்படும் ஆயுதமும் தோல்வியுற்றது. கிருஷ்ணர் காசி நகரத்திற்கு நெருப்பு வைத்தார். அதன் பின்னர் காசிராஜனுக்கு உதவியதன் தவறினை உணர்ந்த சிவபெருமான் பகவான் கிருஷ்ணரிடம் மன்னிப்பை வேண்டினார். ஏகாம்பர கானன என்னும் இடத்தினை கிருஷ்ணரிடமிருந்து சிவபெருமான் வரமாக பெற்றார். காலப்போக்கில் கேசரி வம்சத்தின் மன்னர்கள் இங்கே தங்களது தலைநகரத்தினை நிறுவி நூற்றுக்கணக்கான ஆண்டுகள் ஒரிசாவில் ஆட்சி புரிந்தனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி, இந்த பாசுபதாசம் இவரு அர்ஜுனருக்கு கொடுத்ததா மாதாஜி? சிவபெருமான் கொடுக்க. ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் கேக்குதா? எனக்கு கேட்கல. கேட்கல பிரபுஜி, கேட்கல பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. கேட்கல. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சாரி, லைன் போயிடுச்சு. ஸோ அதனால சிவன் பொறுத்த வரைக்கும் என்னன்னா, அவரோட மனசு வந்து ரொம்ப எளின மனசு. அதனால வந்து அவர் எந்த பாயிண்ட் இன் டைம்லயுமே வந்து அவர் வந்து யார் எது கேட்டாலும் அவங்க வந்து கொடுத்துருவாங்க. அதனால
காஷி ராஜா அப்படின்ற சிவன் கோயில் கிட்ட வந்து போயிட்டு அவர் வந்து வரம் கொடுத்துருவாரு. என்ன வரம் அப்படின்னா, அவருக்கு எப்பவுமே சக்சஸ் உண்டு இல்லாம எப்பவுமே வந்து அவர் சைட்ல தான் சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு. அங்க வந்து ஸ்கந்த புராணத்துல இது எழுதியிருக்கு. இந்த இன்னும் லாங் டீடைல்ஸ் எல்லாம் இருக்கும். இங்க வந்து காசிராஜா வந்து என்னன்னா கடைசியில கிருஷ்ணர், ஏன்னா யாருமே கான்குவேர் பண்ண முடியாது உடனே அந்த காசிராஜா இன்னும் ஸ்ரீமத் பாகவதம்ல டீடைலா இருக்கும். அவனுக்கு செம்ம அகங்காரம் வந்துடும். சிவா உனக்கு ஈக்குவலா இருக்கிறவர்கிட்டயே, ஏன்னா நான் வந்து அங்கேயே தாண்டவம் பண்ணி நான் வந்து அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாரு. அதனால என்ன ஆகும்னா கிருஷ்ணரையே சண்டை பண்ணணும், ரைட்? கிருஷ்ணரை சண்டை போட்டு வின் பண்ணணும். அதனால அவர் சிவா கிட்ட போயிட்டு அந்த சாமியை ஃபைட் பண்ற பவரும் அவர் எடுத்துருவாரு. அது வந்து அப்புறமா சிவா சொல்வாரு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பவர் கொடுத்துருவாரு, ரைட்? ஏன்னா அவருக்கு வந்து எது வந்தாலும் கொடுத்தாகணும். அதனால ஈஸியா கொடுத்துறாரு. அதனால ஜென்ரலா ஏன் சிவா வர்ஷிப்பர்ஸ் நிறைய இருப்பாங்க விஷ்ணு கோயிலை விடனா, எல்லாருக்குமே அவங்களோட வாசிடம். சண்டேல வந்து கிருஷ்ணர் கிட்ட அவன் வந்து இறந்து கூட போயிடுவான். அதனால பசுபதி அஸ்திரான்றது வந்து இங்கதான் இருக்கு. அதனால அந்த என்டையர் காஷி ராஜான்ற ஊருக்கே வந்து நெருப்பு மூட்டிடுவாரு. அதுக்கப்புறம் வந்து அதனால வந்து என்ன ஆகுதுன்னா, அந்த இடம் வந்து ஏகாம்பர கானனா அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு இடம் கிடைக்குது. அந்த இடம் வந்து அது கிருஷ்ணர் கிட்ட பிளெஸிங் நல்லா வருது. அதனால வந்து அங்க இருக்கிறவங்க எல்லாருமே அப்படின்னு. சோ இது நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ காசி ராஜாக்கு அவர் பர்மனண்டா இந்த மாதிரி நிறைய வாரம் இருக்கு. இங்க வந்து டைரக்டா கிருஷ்ணரோட சண்டைக்கே வரும். இன்னொரு இடத்துல வந்து இந்த மாதிரி அவங்கவங்க அகங்காரம் நம்மளுக்கே தெரியும். நம்ம ராவணர், ஆமா ராவணர், பானாசுரன், பஸ்மாசுரா, பானுகாசுரா, ஆமா. ரெண்டுமே பஸ்மாசுரா பானுகாசுரா ரெண்டுமே வந்து சிவா கிட்ட எடுக்கிறதுதான். இந்த ஸ்டோரி பானுகாசுரா ஸ்டோரி மாதிரி இருக்கு. ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் ஒன். I'm going to make you the host, Mataji. You can make me தலையில கை வைப்பானா மாதாஜி? அந்த no, கதையா? one second, Mataji. You can make me co-host, Prabhu. Otherwise, everything will shift. You will lose your status. Make me Okay. co-host. It's fine, and you can continue. Okay. சொல்லுங்க பிரேமா மாதாஜி. ஆமா, தலையில கை வைக்கிறது வந்து பஸ்மாசுரா. ஓகே, நான் சொல்றது பானுகாசுரான்றது வந்து பலி மகாராஜோட பையன் பானுகாசுரா. அவன் வந்து என்னன்னா, அவன் வந்து சம்புல, அதாவது சம்பு இல்ல, சாரி, அனிருத், பிரத்யும்னாவோட பையன், கிருஷ்ணரோட பேரனை வந்து அவரு கட்டி போட்டிருப்பாரு. அந்த இதுலயும் சிவன் என்ன சொல்றாருன்னா, நான் உன்னை உன் ஊரை காப்பாத்துவேன் அப்படின்னு அவர் ப்ராமிஸ் பண்ணியிருந்தாரு. அங்கேயும் வந்து இவர் வருவாரு. அது மல்டிபிள் ரீசன் இருக்கும். அது எதுக்கு மெயினா வராருன்னா, கிருஷ்ணரே வந்து என்னன்னா பானுகாசுராவை வந்து காப்பாத்தி ஆகணும் கிருஷ்ணர். ஏன்னா அந்த பிரகலாதுக்கு ப்ராமிஸ் கொடுக்குறாரு இல்லையா, உன் பரம்பரையில இருக்கிற எல்லாருமே டிவோட்டி ஆகுவேன்னு. அவர் வந்து சிவா டிவோட்டியா இருந்து அவர் இறந்து மறுபடியும் சிவலோகத்துல போனா எப்படி கிருஷ்ணர் ஹெல்ப் பண்ண முடியும்? அதனால அவரே அதை ஃபுல் ஆர்கனைஸ் பண்ணி, எல்லாமே கிருஷ்ணர் பண்ற வில்லுதான், ஆனா இதுல ஸ்பெசிபிக்கா அவரு பண்ணுவாரு அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரியா? நம்ம படிக்கலாம். கமிலாபுரி ஆசிபா ஸ்நான கைலா நித்யானந்த ஹாத்தி பிரபு தண்டதாரிலா. ஓகே, பியூட்டிஃபுல் ஸ்டோரி. कमलपुरे आसी नदी स्नान कैल नित्यानंद हरे प्रभु தண்டதரில. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு கமலபுரத்தை அடைந்த போது தமது சந்நியாச தண்டத்தினை நித்யானந்த பிரபு கையில் ஒப்படைத்துவிட்டு பார்கி நதியில் நீராடினார். பொருளுரை: பகவான் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு ஸ்ரீ புவனேஸ்வருக்கு வந்தபோது அவர் குப்தகாசி, மறைந்துள்ள காசி எனப்படும் சிவபெருமானின் ஆலயத்தை தரிசித்ததாக சைத்தன்ய பாகவதத்தில் அந்திய காண்டம் அத்தியாயம் 2 கூறப்பட்டுள்ளது. எல்லா புனித ஸ்தலங்களிலிருந்தும் நீரை கொண்டு வந்து பிந்து சரோவர் என்னும் ஏரியினை ஏற்படுத்தியதன் மூலமாக சிவபெருமான் அவ்விடத்தினை ஒரு தீர்த்த ஸ்தலமாக உருவாக்கியிருந்தார். சிவபெருமானின் மீதான பெரும் மதிப்புடன் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு அந்த ஏரியில் நீராடினார். ஆன்மீக நோக்கத்துடன் நீராடுவதற்காக மக்கள் இன்றும் இந்த ஏரிக்கு செல்கின்றனர். உண்மையில் அங்கு நீராடுவதால் பௌதீக கண்ணோட்டத்தில் கூட ஒருவன் மிகவும் ஆரோக்கியம் பெறுகிறான். அந்த ஏரியில் நீராடுவதும் அந்த நீரினை அருந்துவதும் வயிற்றில் உள்ள எந்த நோயையும் குணப்படுத்தக்கூடியது. தொடர்ந்து நீராடுவதால் நிச்சயமாக அஜீரண கோளாறு குணமடைகின்றது. பார்கி என்று அறியப்பட்ட அந்த நதியானது அதன் நீரில் சைத்தன்ய மகாபிரபு நீராடிய பின்னர் தண்டபாங்கா நதி என்று அறியப்பட தொடங்கியது. இது ஜெகநாதபுரிக்கு வடக்கே 6 மைல் தொலைவில் அமைந்துள்ளது.
இந்த பெயர் மாற்றத்திற்கான காரணம் பின்வருமாறு வழங்கப்படுகிறது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. ஸோ வெரி கிளியர்லி என்ன சொல்றாங்கன்னா, அந்த நதி எப்படி ஃபார்ம் ஆச்சுன்னா, எல்லா இடத்துலையும் தீர்த்த யாத்திரால இருந்து சிவா கொண்டு வந்து வச்சது தான் பிந்து சரோவர்னு. அங்க குளிச்சா ஸ்பெஷலி வயிறு ரிலேட்டட் வியாதிகள் எல்லாமே போயிடும் அப்படின்றது தான். பார்கி ஆர் பார்கி நதி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அதனால அதான் அந்த பரம்பரையில் அவங்க கொண்டு வந்த அந்த நதி. அதனால வந்து இது வந்து தண்ட பாகி நதி அப்படின்னு அந்த பேர் வந்துச்சு. அங்க சைத்தன்ய மகாபிரபு குளிச்சு ரொம்ப சந்தோஷப்பட்டது. இது எங்க இருக்குன்னா, ஜெகநாத் பூரியில இருந்து 6 மைல், கிட்டத்தட்ட 9 கிலோமீட்டர் தூரத்துல ஜெகநாத் பூரி கிட்ட இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. कापोतेश्वर देखी तय गेल भक्त घन संगे एता नित्यानंद प्रभु कैल दंड भंगे तीन खंड करी दंडा दिल भाषाना भक्त संगे ऐला प्रभु महाशा देखिना. हरे कृष्णा. हरे कृष्ण माताजी. कपूत स्वारा तेकिते किल भक्त खान संके एत नित्यानंद प्रभु कैल दंड भांगे दीनकांतकारी दंतदील भाषाना भक्त संगे ऐल हरे कृष्णा. प्रभु महेशा देखिना. हरे कृष्णा माताजी. Translation. When Lord Chaitanya Mahaprabhu went to the temple of Lord Shiva known as Kopateshwara, கபோதேஸ்வரா. Nityananda Prabhu. Hare Krishna Mataji. படிங்க சார். Nityananda Prabhu, who was keeping his sannyasa staff in custody, broke the staff in 3 parts and threw it into the river Barginadi. Later, this river became known as Dandabanga Nadi. தண்டான்றது வந்து ஸ்டாஃப்ன்றது ரெண்டுமே வந்து அந்த குச்சி. அதாவது நம்ம மாயாவதிகள் இருக்கிறது ஒரு குச்சி, அது பேர் ஏகதண்டா. நம்ம ஸ்டாஃப்னு போட்டிருக்காங்க மாதாஜி. ஸ்டஃப் இல்ல, ஸ்டாஃப் தான். ஸ்டாஃப்ன்றது அந்த குச்சி பேரு ஸ்டாஃப்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல, ஸ்டஃப் இல்ல. அந்த ஏகதண்டான்னு சொல்றோம் இல்ல, அது பேரு ஸ்டாஃப் இங்கிலீஷ்ல. அந்த குச்சி சண்டை எல்லாம் பண்ணுவாங்க இல்லையா, அது பேரு ஸ்டாஃப் ஃபைட் தான் இங்கிலீஷ்ல, அதுக்கு பேரு. ஹரே கிருஷ்ணா. The purport, the mystery of the sannyasa danda staff of Sri Chaitanya Mahaprabhu has been explained by Srila Bhakti Siddhanta Saraswati Thakura. Sri Chaitanya Mahaprabhu accepted the order of sannyasa from a Mayavadi sannyasi. The Mayavadi sannyasis generally carry out staff or danda. Taking advantage of Sri Chaitanya Mahaprabhu absence, Sri Nityananda Prabhu broke the staff into 3 parts and threw it into the river, later known as the Dandabanga Nadi. In the sannyasa order, there are 4 divisions. Blue போட்டதுனால கஷ்டமா இருக்கு மாதாஜி. கச்சா बहुचा कुटीचका बहुडाका हंसा परमहंसा. कुटीचका हंसा बहुदaka and paramahamsa. Only when the sannyasi remains on the Kutichaka and Bahudaka platforms can be carry a staff. However, when one is elevated to the status of Hamsa or Paramahamsa, after touring and preaching the Bhakti cult, he must give up the sannyasa staff. Sri Chaitanya Mahaprabhu is Sri Krishna, the Supreme Personality of Godhead. It is therefore said, Sri Krishna Chaitanya Radha Krishna Nahai Anye. 2 personalities, Srimati Radharani and Sri Krishna, are combined in the incarnation of Sri Chaitanya Mahaprabhu. Therefore, considering Sri Chaitanya Mahaprabhu to be an extraordinary person, Lord Nityananda Prabhu did not wait for the Paramahamsa stage. He reasoned that the Supreme Personality of Godhead is automatically on the Paramahamsa stage. Therefore, he does not need to carry the sannyasa danda. This is the reason Sri Nityananda Prabhu broke the staff into 3 pieces and threw into the river water.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பேரே கீழே இருக்கா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா, தேங்க்யூ மாதாஜி. தண்டபாங்க நதி அப்படின்னு சொல்லிச்சு. இந்த சன்னியாசின்றது வந்து நார ஸ்டேஜ். பரமஹம்சா நம்மளுக்கு தெரியும் இருக்கிறதே ஹையஸ்ட் ஸ்டேஜ். நரோத்தமா எப்ப பாருமே பக்தின்றது அவங்க டாப் மோஸ்ட்ல இருக்கும். அவங்க ப்ரீச்சிங் இதெல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்களே தவிர அவங்களுக்கு வேற எந்த நோக்கமே இருக்காது. ரொம்ப ரொம்ப ஹை ஸ்டேஜ் ஆட்டோமேட்டிக். அதுக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் வந்து குட்டி சக்கா. அதாவது ஃபர்ஸ்ட் சன்னியாசம் எடுக்கிறச்சு என்னன்னா, இவங்க போயிட்டு அதே வில்லேஜ்ல இருப்பாங்க. அந்த கிராமத்திலேயே வீட்டுல இல்லாம ஒரு செடி இல்ல மரத்து ஊருக்கு ஒதுக்குப்புறத்துல இருப்பாங்க. அந்த ஊருக்குள்ளேயே அந்த இதுலயே இருப்பாங்க. ஆனா சாப்பாடு வந்து வீட்ல இருந்து சாப்பிடுவாங்க. வீட்டுல இருந்து வரும். வரும். ரைட். இதுதான் அந்த குட்டி சாக்கா. பஹுதாக்கா அப்படின்றது வந்து அந்த ஊர் இல்லாம பக்கத்து ஊர் போறது. சோ பேசிக்கலி சைத்தன்யா பொறுத்த வரைக்கும் அவர் பஹுதாக்கா லெவல்ல இருந்த மாதிரி அவருக்கு ஃபீலிங். ஏன்னா அவர் பாத்தீங்கன்னா அந்த ஊர்ல இல்ல அவரு. பக்கத்து ஊரும் அவர் சன்னியாசம் தான் எடுத்தாரு. பட் அவருக்கு ஃபீலிங் அது எடுத்ததுனால அங்க வந்து இந்த மாதிரி சன்னியாசம்னா எதுவுமே டிபெண்ட் ஆகக்கூடாது. அவங்க வந்து டோட்டலி அவங்க நெருப்பு கூட மூட்ட மாட்டாங்க. அதனால கூட யாரையாவது கூட்டிட்டு போவாங்க. அவங்க ஒரு ஊர்ல இருந்து ஒரு ஊர் இன்ஃபேக்ட் பார்த்தா ஒரு செடிக்கையே ஒரு நாள் மேல இருக்க மாட்டாங்க. பரமஹம்சா வந்து பியாண்ட் தட். இப்போ இவர் என்ன சொல்றாருன்னா, இவர் ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா ராதாகிருஷ்ணா நெய் அன்யா இது ராதாகிருஷ்ணாவோட இதனால அவர் வந்து பரமஹம்சா ஸ்டேஜ்ல இருக்காரு. அதனால இதை வந்து தூக்கிட்டு போக நெசசிட்டி இல்லை அப்படின்னு சொல்லி இருக்காரு. நித்யானந்தா பிரபு அப்பியரன்ஸ்ல தான் அவதூதாவா இருக்காரு. குழந்தை மாதிரி இருப்பாரு. சிலருக்கு முட்டாள் மாதிரி கூட தெரியலாம். ஆனா அவர் வந்து ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர். ரொம்ப ரொம்ப எலிவேட்டட். அண்ட் நாட் ஓன்லி கிருஷ்ணா விஷ்ணு தத்துவம் கிருஷ்ணாவோட ஃபர்ஸ்ட் எக்ஸ்பான்ஷன். அவர் பிரகாச வடிவம். அதனால வந்து அவர் எந்த விதமான இன்ஃப்ளூயன்ஸ் ஆஃப் கன்ஃபியூஷன்லயும் இல்லை அவரு. அதனால அவர் கிளியரா தான் அந்த குச்சியை மூணா உடைச்சு அந்த அந்த நதி பேரையே வந்து பாங்கா நதி அப்படின்னு மாத்தி விட்டாரு. ஹரே கிருஷ்ணா. जगन्नाथ तेरा देवता देखी आविष्ट हाय दंडवत करी प्रेमा नाची तेला गिला. हरे कृष्ण माताजी. जगन्नाथ तेरे तेवुला देही आविष्ट हैला தண்டவத்கரி பிரேமே நாசிதேலாகிலா. ஜெகநாதரின் கோயிலை தூரத்தில் பார்த்தபோது ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு உடனடியாக பரவசமடைந்தார். கோயிலை நமஸ்கரித்த பின்னர் அவர் பிரேமையின் பரவசத்தில் ஆடத் தொடங்கினார். பொருளுரை. தே உல என்னும் சொல் பரமபுருஷ பகவான் வீற்றுள்ள கோயிலை குறிப்பிடுகிறது. ஜெகநாதபுரியின் தற்போதைய கோயில் மன்னர் அனங்க பீமனால் எழுப்பப்பட்டது. குறைந்தது 2000 ஆண்டுகளுக்கு முன்பு இக்கோயில் எழுப்பப்பட்டிருக்க வேண்டும் என்று வரலாற்று நிபுணர்கள் கூறுகின்றனர். ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் காலத்தில் கோயிலை சுற்றியுள்ள சின்னஞ்சிறு கட்டிடங்கள் எதுவும் எழுப்பப்படவில்லை. கோயிலுக்கு முன்பிருந்த உயர்தளமும் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் காலத்தில் இருக்கவில்லை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ. என்ன சொல்றாங்கன்னா 2000 வருடங்களுக்கு முன்னாடி இப்போ வந்து கோயில் சுத்தி இருக்கிற குட்டி குட்டி வீடுகள் எல்லாம் எதுவுமே இல்லை. அது வந்து அதாவது கோயிலுக்கு முன்னாடி சைத்தன்யா இருக்கச்சு கூட பெருசா ஒன்றும் இருக்காது. அதாவது கோயில் இருந்துச்சுன்னா அதை சுத்தி இடம் இருக்கும். இப்போ மாதிரி இல்லை. இப்போ பாத்தீங்கன்னா நம்ம அபார்ட்மெண்ட் சுத்தி நிறைய இருக்கு இல்லையா, அதுவோ இல்ல கோயிலுக்கு மேல எதுவுமே இருக்காது. கோயில் உண்டிதான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் அந்த சைத்தன்யா மகாபிரபு டைம்ல சொல்றாங்க. भक्तगणाविष्टहाना सबे नाचे गाया प्रेमावेशे प्रभु सांगे राजा मार्गे आया. भक्तगण आविष्टाना सबे न से गया प्रेमावस प्रभु से गाना मगया. Translation. All the devotees become ecstatic in the association of Lord Chaitanya and thus absorbed in love of God. They were dancing and singing with while going along the main road. Hare Krishna Mataji. ஸோ எல்லாரும் வந்து செம எக்ஸ்ட்ரஸி. அதனால அவங்க ரோட்ல போறச்சு எந்த இடத்துல இருந்தாலும் சிரிச்சு ஆடி ஆர்ப்பாட்டு பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. हसे काने नाचे प्रभु हुंकार गर्जना तीन आक्रोश पता ஐலா சஹஸ்ர யோஜனா. நிறைய பெருசா இது இல்ல பர்ஃபெக்ட்.
சின்னதா மாதாஜி. சின்னதா மாதாஜி. Small book. हास्य कांते नासे प्रभु हुंकार गर्जना दिन घोष पद कैल सहस्र जोसो जना. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு சிரித்தார், அழுதார், ஆடினார், பல்வேறு பரவச பேரொளியையும் ஏற்படுத்தினார். கோயில் வெறும் 6 மைல் தொலைவில் இருந்த போதிலும் அவரை பொறுத்தவரையில் அது ஆயிரக்கணக்கான யோஜனம் தொலைவில் இருப்பதை போல் தோன்றியது. பொருளுரை: ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு பரவசத்தில் இருந்த போது ஒரு கணத்தினை 12 ஆண்டுகளை போன்று நீண்டதாக கருதினார். தூரத்தில் இருந்து ஜெகநாதரின் கோயிலை தரிசித்த பின்னர் 6 மைல் பாதையானது பல்லாயிரக்கணக்கான மைல் தூரம் கொண்டதாக கருதும் அளவிற்கு மகாபிரபு பரவசமடைந்தார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பார்த்துக்கோம், அந்த பாட்டு என்ன ஞாபகம் இருக்கா? இங்க சொல்றாரு இல்ல, அவரு பக்கத்துல இருக்கிறதும் ரொம்ப நாள் மாதிரி தெரியுது அப்படின்னு. அது என்ன பாட்டு? யுகாயுதம் நிமிஷேன சக்ஷுஷா பாவிஷாயின யாமிதம் சர்வம் கோவிந்தம் விரமே. தெரிஞ்சு சொன்னீங்க, எனக்கு வாய்ஸ் போயிடுச்சு, என்னடா சொல்லலன்னு. ஒரு செகண்ட் போனா கூட உங்களுக்கு வந்து பல யுகங்கள் மாதிரி தெரிஞ்சப்போ அவருக்கு வந்து 6 மைல் வந்து எப்படி தெரியும்? ரொம்ப ரொம்ப தூரம் மாதிரி தெரியும். தூரமா இருக்கும். அவர் இல்லாத இடம் வெற்றிடமாக கருதப்படுகிறார் மாதாஜி. அதான் சூன்யமாக கருதப்படும். சூன்யமா அவருக்கு தெரியுது அப்படின்றத நம்ம பார்த்திருக்கோம். ரைட், அடுத்தது என்ன சொல்றாரு? சோ அதே மாதிரி பக்கத்துல வந்து 6 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வந்து அவருக்கு எவ்வளவோ பல கிலோமீட்டர் மாதிரி அவருக்கு தெரியுது. ஹரே கிருஷ்ணா. चलिते चलिते प्रभु आइले तारा नाला ताहासी प्रभु किचु बाया प्रकाशिला. चलिते चलिते प्रभु आइलाडर नाला தாகர ஆசி பிரபு கிசுபாகிய பிரகாசிலா. மகாபிரபு இவ்வாறு நடந்து நடந்து ஆடார நாளா என்னும் இடத்தினை அடைந்தார். அங்கு வந்த பின்னர் தமது வெளிப்புற உணர்வினை வெளிப்படுத்தி அவர் ஸ்ரீ நித்யானந்த பிரபுவிடம் பேசினார். பொருளுரை: ஜெகநாதபுரியின் நுழைவாயிலில் ஆடார நாளா என்று கூறப்படும் 18 வளைவுகளை கொண்ட பாலம் உள்ளது. ஆடார என்றால் 18 என்று பொருள். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அத்தாரா அப்படின்றது வந்து 18. அங்க வந்து இந்த மாதிரி ஜெகநாத்புரி பிரிட்ஜ்ல வந்து 18 ஆர்ச்சஸ் அங்க இருக்கிறதால அதுக்கு அந்த ஊரு. அவங்க 2 பேரும் அந்த இடத்துல வராங்க. அண்ட் நித்யானந்தா கிட்ட அவரு பேசிட்டு வராரு அப்படின்னு. இந்த திரிநந்தி, அதாவது ஏகதந்தி குச்சியை உடைக்கிறது ஸ்டாஃப் வந்து அப்புறம் வந்து ஜஸ்ட் அப்ரிவேஷன். நித்யானந்தா காயே பிரபு தேஹ மூர தண்டா நித்யானந்தா பலே தண்டா ஹைல தீனா கண்டா. இப்போ வந்துட்டு இருக்கு அந்த ஸ்டோரி. நித்யானந்தே கஹே பிரபு தேகமோர தண்டா நித்யானந்த பலே தண்டா ஹைல தின கண்டா. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு தம்முடைய வெளிப்புற உணர்வை பெற்றபோது நித்யானந்த பிரபுவிடம் வினவினார், என்னுடைய தண்டத்தினை திருப்பிக் கொடுங்கள். அப்போது நித்யானந்த பிரபு பதிலளித்தார், அது 3 பாகங்களாக உடைந்து விட்டது. உடஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன மாதிரி, ஐயோ போயிடுச்சு அப்படின்ற மாதிரி, ஐயோ உடைச்சிச்சு அப்படின்றாரு. என்ன சொல்ல போற, என்ன ஆகுதுன்றது சஸ்பென்ஸ் சினிமா மாதிரி. நம்ம நாளைக்கு பார்க்கலாம், சரியா? வாஞ்சா கல்பதருபியஸ்ச கிருபா சிந்துபிய ஏவச்ச பதிதானான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவ விஜய் ஸ்ரீலா பிரபாத் விஜய் நாமாச்சாரிய ஹரிதாஸ் டாக்கூர் விஜய். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம் ராம் ராம். ஹரே கிருஷ்ணா எல்லாருக்கும். Hare கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. Hare Krishna. I'm ending the meeting.